பிடித்த சீரியல்களின் full எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் ஃப்ரீயா பாருங்கள். மாசமா இருக்கிற பொண்ணுக்கு உதவி தேவைப்பட்டா முகம் தெரியாதவன் கூட ஓடி வந்து உதவி பண்ணுவான். ஆனா கொடூர புத்தி இருக்கிற நீங்க உங்க மருமகளை உங்க குடும்ப வாரிச வயித்துல சுமந்துட்டு இருக்கிறவள வேணும்னே வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன பண்ணா என் தங்கச்சிய நிம்மதியா சந்தோஷமா வாழ விடுவீங்க சொல்லுங்க. அக்கா வேண்டாம்க்கா. ஏய் சுமாரடி. உன் அமைதியும் சாந்தமான குணமும் இங்க எடுபடல. என்ன மாதிரி ஒருத்தி அடிக்கடி வந்து சுளுக்கெடுத்தாதான் இங்க எல்லாமே சரிப்பட்டு வரும். உங்க வீட்டுல என் தங்கச்சியை கட்டி கொடுத்ததுக்கு அவளை சும்மாவே வீட்டுல உட்கார வச்சிருக்கலாம். எவ்வளவுதான் வாய் சத்த பூச்சியை போட்டு நசுக்குவீங்க? அப்படி என்னதான் கெடுதல் பண்ணிட்டா உங்களுக்கு? எவ்வளவு தன்மையான பொண்ணு அவ. உங்ககிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்திருப்பா. வெளியே சில மருமகளுங்க புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு மாமனார் மாமியார வீட்டை விட்டு வெளியே துரத்துவாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் யோசிச்சிருப்பாளா அவ? ஒரு தாய்க்கு தாயா அத்தைக்கு அத்தையா எவ்வளவு பாசமா அவ பாத்திருக்கா. அவளை போய் இப்படி ஈவி இறக்கம் இல்லாம டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. என்ன ஜென்மோனே தெரியல. ஒரு புள்ளத்தாச்சி பொண்ண வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிருக்கீங்க. அவளுக்கு ஏதாச்சும் நான் இருந்தா யாரு பொறுப்பு? நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு தான் போயிருக்கேன். தேவியை நீங்க மகளா கூட பார்க்க வேணா, அட்லீஸ்ட் ஒரு மனுஷியாவாச்சும் பாருங்கன்னு. வர வர நீங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க.